எனக்கு ஒரு கேள்வி இருக்குது. ஏன் மலைப்பேய்க்கு கணக்காக்கள் பேபிஸ் மேக் பண்றது? என்னம்மா இது, இப்படி ஒரு கேள்வி கேட்டுட்டீங்களே. நான் உங்களோட லாங்குவேஜ்லேயே பதில் சொல்லிடுறேன். என்ற கேள்வியை நீங்கள் உங்களோட அம்மா அப்பாட்டியே கேட்டிருக்கலாமே. ஏன் மழை காலத்தில் எல்லாரும் பேபி மேக் பண்ணுறாங்களேண்டு. உங்களோட அம்மாவும் அப்பாவும் இந்த மூன்சூன் பருவமழை கேள்விப்பட்டிருக்கீங்களா? மூன்சூனில் ஹனிமூன் போனதால் நீங்கள் கோடை காலத்தில் பிறந்ததால தான் கொழுப்படுத்து போய் இந்த கேள்வி கேட்குறீங்க. மேட்டர் மழை காலத்தில் மட்டும்தான் மூவியில் காட்டுறாங்களா? மற்ற நேரம் என்ன செய்கிறாங்க? அதை இவருக்கு கேட்டு பார்த்துருக்கலாமே. அதுக்கும் ஒரு பதில் என்கிட்ட ரெடியாக இருக்குது. அடுத்த பதிவில் நீங்கள் கேளுங்க, நான் பதில் சொல்லுறேன். ஓகே, கேள்விக்கு ஆன்சர் கிடைச்சிருக்குமென்னு நினைக்கிறேன்.